हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। हरे कृष्णा। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मय्या ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते देवेशु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरे प्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे हरे हरे। हरे कृष्ण माता जी जय प्रणाम जय माता श्री जी। चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। यस माता जी 169। जय जय चंद्र जय गौर भक्त वृंद। हरे कृष्ण। हरे कृष्ण तुम्ही माता जी। आग्रहीता वाचे से हायले वैष्णवा वैष्णवेरा पाप कृष्णा दूरा के रे साबा। तुम्ही रहिता वांचे हैल वैष्णवा वैष्णवेरा பாப கிருஷ்ண தூர கரே சபா. மொழிபெயர்ப்பு: யாருடைய நலனை நீங்கள் விரும்புகிறீர்களோ அவர் உடனடியாக வைஷ்ணவராக மாறுகிறார். மேலும் கிருஷ்ணர் அனைத்து வைஷ்ணவர்களையும் அவர்களின் கடந்த கால பாவச் செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுவிப்பார். பொருளுரை: கிருஷ்ணர் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதால் அவர் உடனடியாக அனைத்து கட்டுண்ட ஆன்மாக்களையும் ஜட வாழ்விலிருந்து விடுவிக்க முடியும் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வாசுதேவ தத்தரிடம் தெரிவித்தார். சாராம்சத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், நீங்கள் அனைத்து வகையான உயிரினங்களின் விடுதலையை பாகுபாடில்லாமல் விரும்புகிறீர்கள். நீங்கள் அவர்களின் நல்வாழ்வுக்காக மிகவும் ஆர்வமாக உள்ளீர்கள். மேலும் உங்கள் பிரார்த்தனையால் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் விடுவிக்கப்படலாம் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் அவர்களின் பாவச் செயல்களின் சுமையை கூட சுமக்க வேண்டியதில்லை. எனவே நீங்கள் அவர்களின் பாவ வாழ்க்கைக்காக துன்பப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கருணையை பெறுபவர் உடனடியாக வைஷ்ணவராக மாறுகிறார். மேலும் கிருஷ்ணர் அனைத்து வைஷ்ணவர்களையும் அவர்களின் கடந்த கால பாவச் செயல்களுக்கான எதிர்வினைகளிலிருந்து விடுவிக்கிறார். கிருஷ்ணரும் பகவத்கீதையில் 18.66 இதை உறுதியளிக்கிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம்யேகம் சரணம் ரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோட்சயிஷ்யாமி மா சுசக. எல்லா வகையான மதங்களையும் கைவிட்டு என்னிடம் சரணடைவாயாக. எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன், பயப்படாதே. கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்தவுடன் அவர் ஒரு வைஷ்ணவராக மாறுகிறார். பகவத்கீதையின் இந்த வசனத்தில் கிருஷ்ணர் தனது பக்தரை பாவ வாழ்க்கையான அனைத்து விளைவுகள் இருந்தும் விடுவிப்பதாக உறுதியளிக்கிறார். முழுமையாக சரணடைந்த வைஷ்ணவர் ஜட தொற்றின் எல்லா
எல்லைக்கு முற்றிலும் வெளியே இருக்கிறார் என்பது உண்மை. இதன் பொருள் அவர் தனது முந்தைய புண்ணிய அல்லது தீய செயல்களின் விளைவுகளை அனுபவிக்கவில்லை என்பது ஆகும். ஒருவர் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபடாவிட்டால் ஒருவர் வைஷ்ணவராக மாற முடியாது. வேறு வார்த்தையில் கூறுவதானால் ஒருவர் வைஷ்ணவராக இருந்தால் அவரது பாவ வாழ்க்கை நிச்சயமாக முடிவுக்கு வருகிறது. மத்தாஜி வேற யாரையாவது படிக்க சொல்லுங்க மத்தாஜி, பெருசு இது. கொஞ்சம்தான் ஓகே மேடம், வெரி கொஞ்சம்தான் நைஸ். ஒரு பேராகிராஃப் படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம்தான் ஓகே மத்தாஜி. முடிச்சிருங்க. பத்ம புராணத்தின்படி பிரம்ம புவனால் லோகா பாபம் பீஜம் பிராப்த பலம் புண்ணியம் கொஞ்சம் தான் இருக்குது படுங்க. கர்மநேவாரே பிரலித்யா விஷ்ணு பக்தி ரத்ன நாமம். பாவ வாழ்க்கையில் பாவ செயல்களுக்கு ஏற்படும் செயலற்ற எதிர்வினைகளில் பல்வேறு நிலைகள் காணப்படுகின்றன. பாவ வினைகள் செயல்பட காத்திருக்கலாம், பலோன்முகம். எதிர்வினைகள் இன்னும் செயலற்ற நிலையில் இருக்கலாம் கூட, அல்லது எதிர்வினைகள் விதை போன்ற நிலையில் இருக்கலாம், பீஜம். எப்படி இருந்தாலும் ஒருவர் பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டில் ஈடுபட்டால் அனைத்து வகையான பாவ வினைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக அழிக்கப்படும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல படிச்சோம். வெரி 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 இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்லோகா. அதுக்கு முன்னாடி உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றோம், நம்ம வந்து இந்த சரணம் அடைஞ்சோம்னா நம்மளோட பாவம் அக்கௌண்ட் இருக்குமா இருக்காது? சரணம் அடைஞ்சிட்டா இருக்காது மாதாஜி. பகவான்கிட்ட சரணம் அடைஞ்சிட்டா எல்லாம் தீர்ந்துரும். அந்த பாவம் எல்லாம் எங்க போகுது? நம்ம அக்கௌண்ட் பகவானுக்கே போயிடும். சோ பேசிக்கலி பகவான் வந்து அதை ரிமூவ் பண்ணிடுறாரு. அவர் கிட்ட போய் அவர் கலெக்ட் பண்றாருன்றது ஒரு விதத்துல பியூர். எதுக்கு சொல்றேன்னா, அவர் வந்து உடனே அவர் ஜீரோ ஆக்க மாட்டாரு. அவர் வந்து மாதாஜி சொன்ன மாதிரி வச்சுப்பாரு ஒரு பேக்ல. இப்போ ராதிகா தாசி இவ்வளவு பாவம் பண்ணிருக்கா, சரண்டர் வச்சா வச்சுப்பா. இப்ப வந்து இந்த அக்கௌண்ட் ஏன் அவர் ஜீரோ ஆக்க மாட்டாரு இமீடியட்டா? அவங்க ஏன் வச்சுக்கிறாரு? மாதாஜி, நம்ம திருப்பியும் பௌதிகத்திலே வந்துட்டோம்னா என்ன பண்றது மாதாஜி? நம்ம பக்தியிலேயே போகணுங்கிறதுக்காக அவர் அப்படி செய்வார். வெரி நைஸ் ஆன்சர். திரும்ப நம்ம பௌதிகத்துல வந்துட்டோம்னா, அடிக்ஷன்ன்றது வந்து அந்த மாதிரி வைன் டெஸ்ட் கூட இருக்கு இல்லையா? அதனால பௌதிகத்திலேயே வந்துட்டோம்னா என்ன பண்றதுன்னு அவர் வச்சுப்பாராம். அந்த அக்கௌண்ட்ல இருந்து இப்ப என்ன ஆகுது, அவர் தான் ப்ரொப்ரைட்டர் ஆயிட்டாரு. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொப்ரைட்டர், இது வரைக்கும் நம்ம பாவத்தோட அக்கௌண்ட் மெயின்டைனிங் ப்ரொப்ரைட்டர் யாரு? மாதாஜி. யார் நம்ம தான் எக்ஸிக்யூட் பண்றோம். அத வந்து அந்த அக்கௌண்ட் வச்சுக்கிற ப்ரொப்ரைட்டர்ஷிப் நம்ம எங்க வச்சிருக்கோம்? எவ்வளவு பாப்பம் வச்சிருக்கீங்க புஷ்பா மாதாஜி? அக்கௌண்ட் சொல்லுங்க. சித்திரகுப்தரா மாதாஜி? சித்திரகுப்தா ஒண்ணு கரெக்ட். பட் நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது வந்து நம்ம இறந்த அப்புறம் தான் சித்திரகுப்தா யம தர்மராஜா. நம்ம இங்க பூமியில இருக்கச்சே யார் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றா? பகவான் மாதாஜி. பகவான் வந்து நம்ம டிவோட்டி ஆன அப்புறம் தான். இந்த கேள்வி முதவே கேட்டிருக்கீங்க. நம்ம சூக்ஷ்ம உடல்ல தானே மாதாஜி ஸ்டோர் ஆகுது. கேள்வி இஸ் வெரி கிளியர். அதுக்கு இன்னொரு கேள்வி கேட்க கூடாது, ரெலவெண்டா தான் இருக்கணும். டவுட் கேட்கலாம், நம்ம ஆன்சர் தெரியும்ன்றதால கேள்வி வரணும்னு கேட்க. நாங்க ஆன்சர் பண்ணிட்டோம், மறந்துட்டோம் மாதாஜி. இந்த क्वेश्चन நீங்க ஏற்கனவே கேட்டிருக்கீங்க, நாங்க மறந்து போயிட்டோம்னு சொல்ல. சோ பேசிக்கலி மாயாதேவி, நான் என்ன சொன்னேன், பௌதிக உலகத்துல யார் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுவா? டிவோட்டி ஆனா கிருஷ்ணர், டிவோட்டி ஆகலன்னா மாயாதேவி. டிவோட்டி ஆறதுக்கு முன்னாடி நம்ம ஹார்ட்ல யார் இருக்கா? பரமாத்மா இருக்காரு. டிவோட்டி ஆன அப்புறம் யார் இருப்பார்? கிருஷ்ணர் இருப்பார். ரைட். சோ தட் இஸ் தி டிஃபரன்ஸ். பரமாத்மா இஸ் a four-handed form. கிளியரா புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஸ்லோகா சொல்லியிருக்காரு. சமோஹம் சர்வபூதேஷு நமே த்வேஷோசி நா பிரியஹ. சொன்னாரா இல்லையா? அப்பனா என்ன அர்த்தம்? யாருக்கு அந்த ஸ்லோகா தெரியும்? சமமா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. எல்லாரையும் சமமா நினைக்கிறாரு. அதுதான் பரமாத்மா. ரைட். அதுதான் வந்து அவர் தான் வந்து எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்றாரு. அவர் தான் நீங்க பாத்தீங்கன்னா எல்லார் மனசுலயும் கான்சியஸா இருந்து சொல்றாரா இல்லையா? ரைட். கெட்டவனுக்கு சொல்றாரா, சொல்ல மாட்டேன்றாரா? எல்லாருக்குமே சொல்றாரு மாதாஜி.
சோ எல்லாருக்குமே சொல்றாரு, இதுல டவுட் இல்ல இல்லையா? சோ அவர் வந்து எல்லாருக்குமே சொல்றாரு. ஆனா கெட்டவங்க கேட்க மாட்டாங்க, டிவோட்டி கேட்பாங்க. இப்ப கேட்டுட்டே இருந்தோம்னா டிவோட்டி ஆனோடனே அவரே வந்து பர்சனலா உட்காராரு. அதனால கிருஷ்ணர் சொல்றாரு, ஐ எம் நோ ஒன், ஐ எம் நாட் பார்ஷியல் டு எனி ஒன் அப்படின்றாரு. ஆனா அது ஃபாலோ, இது ரெண்டு பரமாத்மா, அதனால சூரியன் எல்லாருக்கும் வருது அது. ஆனா அதுக்கு நெக்ஸ்ட் டூ என்ன சொல்றாரு, ஏ பஜந்தி து மாம் பக்தா மயி தே தேஷு சாப்பியம். நீ வந்து என் மேல ஏ பஜந்தி, ஏன்னா என்னோட டிவோட்டி, நீ என் டிவோட்டி ஆனா நான் உன்கிட்ட அண்டர் த டேபிள் ட்ரீட் பண்ணுவேன். அண்டர் த டேபிள் என்ன, நம்ம வந்து என்ன சொல்லுவோம், நீ வந்து நான்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸருங்க, நான் கரண்ட் எல்லாம் கட் பண்ணிடுவேன். ஆனா நீங்க எனக்கு 10 ரூபாய் லஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் பாத்துக்கிறேன் உங்களை, சொல்லுவோமா இல்லையா நம்ம பௌதிகத்துல? கிருஷ்ணரும் அதேதான் சொல்றாரு, நீ பக்தி ஆயிட்டனா நான் உன்னை அண்டர் த டேபிள் கவனிச்சுப்பேன். எப்படி கவனிச்சுப்பேன்னா, நான் ஹார்ட்ல வந்து நான் வந்து உட்காந்துடுவேன் அப்படின்னு. ரைட்? அதனால்தான் பாத்தீங்கன்னா பக்தர் ஆனா அவங்க வந்து பண்ற அந்த அட்ச விக்கிரகம் 8ல பண்ணிருக்கிறதுல ஒண்ணு வந்து மைண்ட். அது நம்ம பக்தர் ஆனாதான் பண்ண முடியும். ஏன்னா நம்மளால இந்த ஸ்டேஜ்ல பண்ண முடியாது, நம்ம மைண்ட் கண்டதை நினைக்கும். அதனாலதான் மைண்டுக்கு நம்ம பிசிக்கலா பண்ண வேண்டியது இருக்கு. அதனாலதான் வைத்தி சாரணை பண்ணிருக்கோம். இப்போ ருச்சி வந்துச்சுன்னா ராகானுக்கா, ஐயோ மாதாஜி டெய்லி ராகானுக்கா போட்டு பிளேட் போடுறீங்கன்னா நான் பிளேடு தான் போட போறேன் இன்னில இருந்து ஃபார் நெக்ஸ்ட் ஆஃப் யுவர் லைஃப். ஏன்னா நம்ம ராகானுதா தான் அப்ரோச்னா எல்லாம் பார்த்தோம் எப்படி ராகானுக்கா கனெக்ட் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏ பக்தி பண்ணனா நான் உன்னை அண்டர் த டேபிள் கவனிச்சுக்கிறேன் அப்படிதான் சொல்றாரு. நான் அவன் எனக்கு ஃப்ரெண்டு, நான் அவனுக்கு ஃப்ரெண்டுனா என்ன, ஐ எம் ஈக்குவல் டு யால். எங்க இப்போ நீங்க 4 ஐஸ்கிரீம் வச்சிருக்கீங்க, ஃப்ரெண்டுக்கு கொடுப்பீங்களா இல்ல எல்லாருக்கும் பிச்சு கொடுப்பீங்களா? எல்லாருக்கும் பிச்சு கொடுப்பீங்க. அதுதான் அவர் சொல்றாரு. சி, நான் எல்லாருக்கும் ஈக்குவல், ஆனா பக்தான்னா நான் அவன் எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிடும், நான் அவனுக்கு ஃப்ரெண்ட் என்ன ஸ்பெஷலா ஃபேவர். ஸோ பேசிக்லி ஷாக் அப்சர்வ் பண்ற மாதிரி பாவங்களை அப்சர்வ் பண்ணோம். ஆனா பிகினிங்ல நம்ம கலாவதி, சாரி நம்ம ஜெயந்தி மாதாஜி சொன்ன மாதிரி பிகினிங்ல வச்சிருப்பாரு, நீ டெம்பரரியா பக்தியா இல்ல யாரோ பக்திமானோ இருந்ததால பக்தியா இல்ல உனக்கு அந்த மூமெண்ட்டுக்கு பக்தியா அப்படின்றதால வச்சுட்டு நீ எப்பெல்லாம் நம்ம டைவர்ட் ஆகிறோமோ குட்டி சாம்பிள் கொடுக்குறாரு. இதுதான் ஒரு பாயிண்ட். இதை வந்து எதுக்கு சொல்றேன்னா, வாசுதேவ தத்தா கிட்ட அவர் வந்து என்ன சொல்றாரு, நீ டிவோட்டி ஆகணும்னா நீ பாவங்களை ஏற்க வேணாம், ஆட்டோமேட்டிக்லி நானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து நீங்க நெக்ஸ்ட் கேள்வி நம்மளுக்கு தோணும், ஓ அப்ப வந்து புஷ்ஷுன்னு காலி ஆயிடும் நம்ம பாவங்கள் எல்லாம், இப்பெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது இல்ல, வாசுதேவ தத்தா அப்சர்வ் பண்ணிட்டாரு அப்படின்னா லாஜிக்கலி கரெக்ட். ஆனா இதுல வந்து இதே கேள்வி வந்து இன்னொருத்தரும் கேட்காரு. என்னோட பாவங்கள்னு சொல்ல அவர் என்ன சொன்னார்னா, உலகத்துல உனக்கு ஒரு பெனடிக்ஷன் கொடுக்குறேன்னா எனக்கு பெனடிக்ஷன் வேணாம், எடுத்தே ஆகணும் அப்படின்னா எனக்கு உலகத்துல இருக்கிறவங்க பாவங்கள் எல்லாம் எனக்கு ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ஒத்துக்கிட்டாரு ஒருத்தர். எந்த கதை இது? இயேசு கிறிஸ்து மாதாஜி. இல்ல இல்ல, இயேசு கிறிஸ்து வந்து இயேசு கிருஷ்ணர் வந்து ஐ வில் அவருக்கு பேர் த பாவம்ன்றாரு. இவர் வந்து ஐ வில் பேர் எல்லாம் சொல்ல, யூ ரிமூவ் அப்படின்றாரு. எல்லாரும் பாவத்தையும் நீ கொடுங்கிறார். நீ எடுத்துட்டு எல்லாரும் பாவம் எனக்கு வேண்டாம் அப்படின்றாரு. யார் அது? வாசுதேவ தத்தர் தான் நான் சொல்றேன் அதுதான் மாதாஜி. வாசுதேவ தத்தா. அதே மாதிரி இன்னொருத்தர். சி, வாசுதேவர் தத்தா அண்ட் ஜீசஸ் எல்லாம் நான் ஏத்துக்கிறேன். இன்னொருத்தர் வந்து கிருஷ்ணர் பெனடிக்ஷன் கொடுக்கறச்சே எனக்கு வேண்டாம், நீ வந்து பாவம் எல்லாம் நாட் இன்ட்ரெஸ்டடு, எல்லாரோட பாவத்தையும் எடுத்துடு அப்படின்னு சொல்லுங்க. முராரி குப்தாவா மாதாஜி? சின்ன பையன் அவன். பிரகலாத மாதாஜி. பிரகலாத். எக்ஸலன்ட். பக்த பிரகலாத், ரைட்? சோ பக்த பிரகலாத் டைப். சோ எதுக்கு சொல்லனா, பக்த பிரகலாத் வந்து பாத்தீங்கன்னா பெனடிக்ஷன் வேணும்னா வேணாங்கிறாரு, பரவாயில்ல கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொல்றாரு, சரி ஓகே அப்ப வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ என்ன பண்றாரு, நீ எடுத்துக்கோ, நீ வந்து பாவத்தை வந்து நீ ஏதாவது பெனடிக்ஷன் கொடுக்கணும்னா எங்க அப்பா வரணும் அப்படின்னாரு. இன்னொரு பெனடிக்ஷன் கொடுக்கணும்னா நான் வந்து அப்ப எல்லாரும் பாவம் எடுன்னு. அது வந்து என்ன பண்றாரு அவரு அப்படின்ற கதை உங்களுக்கு கேட்கணும்னு ஞாபகம் இருந்தா நீங்க வந்து நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு சொல்றேன் இந்த கதைய. சோ இப்ப வந்து என்ன, இங்க வந்த மெயின் பாயிண்ட், இவரும் இதே மாதிரி கேக்குறாரா, இந்த மாதிரி வந்தவங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தா கிருஷ்ணர் வந்து என்ன ஆகும், அவர் என்ன இந்த பௌதிக உலகத்தை வைன் பண்ணிட்டு போகணும். அவருக்கு பௌதிக உலகத்தை வைன் பண்ணிட்டு போறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா கிருஷ்ணருக்கு? இல்ல மாதாஜி. எல்லாத்தையுமே பக்தியில கொண்டு வந்து இன்ட்ரெஸ்டா தான் இருப்பாரு மாதாஜி. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் தான், பக்தர்களோட அவருக்கு இன்ட்ரெஸ்ட் தான் இருக்கு, இல்லலாம் இல்ல. அவருக்கு என்ன பௌதிக உலகம் இருக்கணும்னா, இப்போ ஒரு கேள்வி கேக்குறேன், ராஜாக்கு ஜெயில் இருக்கணும்னு ஆசையா?
இருக்காது. இல்ல இல்ல எல்லாரும் இருக்காது. எல்லாரும் நல்மக்களா இருக்கணும்னு தான் நினைப்பாரு மாதாஜி. அதே மாதிரி ஒரு அம்மா அப்பாக்கு ஒரு பசங்களை திட்டணும்னு ஆசையா இல்ல, அதே மாதிரி கிருஷ்ணருக்கும் பௌதிக உலகம் ஆசை இல்லை. ஆனா நம்ம ஆசைப்படுறோம் இங்க. கிருஷ்ணருக்கு ஆசைக்கோசரம் இல்ல, நம்ம ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அவர் வைக்கிறாரு அப்படின்றத. அப்போ வந்து பாவங்கள்ல நிறைய வெரைட்டி இருக்கு. லிட்டில் டெக்னிக்கல் எத்தான்னா அப்ராரப்தா. பாவங்களே ரெண்டு இருக்கு, பிராரப்தா அப்ராரப்தா, ரைட்? இது அப்புறமா ஒரு நாள் டீடைல் எடுக்கிறேன். பிராரப்தா அப்படின்னா இம்மீடியட்டா அடி வருது. இப்போ இப்பமே எடுக்கிறேன். பிராரப்தா அப்படின்னா இப்போ நீங்க என்கிட்ட யாரோ ஒருத்தங்க இப்ப வந்து கலாவதி மாதாஜி அண்ட் ஜெயந்தி மாதாஜி. இப்போ ஜெயந்தி மாதாஜி கலாவதி மாதாஜியை திட்டுறாங்க வச்சுக்கோங்களேன். ஜெயந்தி மாதாஜி பேசவே மாட்டாங்க, கம்முன்னு இருப்பாங்க. அப்புறம் ஒரு நாலு நாள் அப்புறம் சேர்த்து வச்சு கொடுப்பாங்க. ஐயருக்கா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லவே இல்லையா? யாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க மாதாஜி. அந்த மாதிரி ஐயருக்கா இல்லையா? இருக்கு மாதாஜி. இருக்கு இல்லையா? சோ பிராரப்தா அப்படின்றது உடனே திட்டுறது. சில தடவை உடனே திட்டிடுவோமா, திட்ட மாட்டோமா? திட்டுவோம் மாதாஜி. உடனே திட்டுவோம் மாதாஜி. உடனே திட்டிடுவோம். சோ தட் மீன்ஸ் அக்கௌண்ட் செட்டில் ஆகும். ஆனா மனசுக்குள்ள வச்சுட்டு வெயிட் பண்ணி டொக்குன்னு விடும். இது அப்ராரப்தா. நீங்க கேப்பீங்க உடனே வாங்கினாலே பெட்டர் தானே மாதாஜின்னு. இல்ல இல்ல, பெட்டர் இல்லை. இப்போ நான் வந்து ஒரு கொசுவை இப்படி அடிக்கிறேன், உடனே விரல் இந்த விரல் டபக்குன்னு ஊந்துச்சுன்னா அது ஓகேயா? இல்ல இல்ல, ஒரு 100 கொசு, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கொசுன்னா கொசு எடுக்க வேணாம், கொன்னாதான் இந்த விரல் டொக்குன்னு போகும் எனக்கு. அதனால வெயிட் ஆகி அக்யூமுலேட் ஆகும். சோ பிராரப்தா இஸ் இமீடியட், அப்ராரப்தா இஸ் லேட்டர். பாப்பம், பாப்பம்னா உங்களுக்கு தெரியும், ரைட்? பாவம், ரைட்? கூட்டம், பீஜம். கூட்டம், பீஜம் என்னன்னா, பீஜம்னா முட்டை, கூட்டம்னா அது பண்ணணும்ன்ற முட்டைக்கு ஃபார்ம் ஆகிறதுக்கு ப்ரீ ஸ்டேஜ், ரைட்? இப்போ டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் பாவங்கள், ரைட்? இப்போ கூட்டம் அப்படி பழம்னா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் ரொம்ப கூட்டம்ன்றது வந்து இன்னும் ஆசையே வரல. பை முட்டைக்கு முன்னாடி மாதாஜி, பை எல்லா இதுவும் சேர்ந்த கூடிய பை எது? தாக்க முட்டா. முட்டைக்கு முன்னாடி ஸ்டேஜா பயிறு? முட்டைக்கு அப்புறம் ஸ்டேஜ் தானே பயிறு. ஆமா பாவ மூட்டை இல்ல ஆமா கூட்டம். மாதாஜி. பாவ மூட்டை இல்லை கூட்டை. பாப்பம்ன்றதுதான் மூட்டை. கூட்டம்ன்றது வந்து ப்ரீசீட் எக்ஸிஸ்டன்ஸ். அதாவது பீஜம்ன்றது முட்டை. முட்டை வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஆசையே நம்மளுக்கே தெரியாது அந்த ஆசை. ஓகே, இப்ப எப்படி மாதாஜி சொல்றீங்கன்னா, எங்கேயோ எனக்கு வந்து என்ஜாய் பண்ற ப்ரொபன்சிட்டி இருக்கும். இப்போ கூட்டத்துக்கு தான் நம்ம ரொம்ப பயப்படணும். பீஜம்னா எப்படி இருந்தாலும் அடிக்கும். எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். இப்ப நானு புஷ்பா மாதாஜி அடிக்கடி சொல்வேன், பார் போறோம் வச்சுக்கோங்களேன். புஷ்பா மாதாஜிக்கு அந்த கூட்டமே இல்ல வச்சுக்கோங்க, அதாவது அந்த ஃபீலிங்கே இல்லைன்னா அவங்க பார் போனாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, குடிக்க மாட்டாங்க. என் மைண்ட்ல எங்கேயோ இருக்கும், எனக்கு அது குடிக்கணும்னு தோணி இருக்காது. பீஜமா வந்து அது வளர்ந்து எனக்கு குடிக்கணும்னு தோணும். பட் எனக்கு கூட்டம் ஸ்டேஜ்ல இருந்தா அங்க வந்த உடனே தான் தோணும், ஐ குடிச்சா நல்லா இருக்குமே, என்னதான் நினைச்சு பார்க்கலாம். அப்பனா எங்கேயோ அந்த கூட்டம் வந்து எனக்கே தெரியாம உள்ள இருக்கு. இதுக்கோசரம் தான் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, புதுசா இருக்கிறவங்களை இங்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு ஓகே அர்ஜுனா என்ன சொல்லாது, எது வேணா ஓகே அப்படின்னு, ரைட்? அத பாயிண்ட். இன்னும் கிளாசிக் எக்ஸாம்பிள் சொன்னா சித்திரலேகா மாதாஜி. பார்லாம் வேணாம், ஒரே ஒரு காஃபி ஷாப் சித்திரலேகா மாதாஜிக்கு போனோம் வச்சுக்கோங்களேன். இப்போ பாத்தீங்கன்னா அந்த பீஜம் எல்லாம் அழிச்சிட்டாங்க, காஃபி எல்லாம் குடிக்க மாட்டாங்க. ஆனா கூட்டம் வந்து எங்கேயோ அந்த ஆசை எங்கேயாவது ஒண்ணு இருக்கும். சித்திரலேகா மாதாஜி இல்லையா இங்க? சோ இருந்துச்சு, இருக்கீங்களா? இப்போ நான் போயிட்டு ஒரு 5 வெரைட்டி காஃபி மாதாஜின்னு ஒரு 1/2 மணி நேரம் பேசினே வச்சுக்கோங்களேன், 30வது நிமிஷம் அவங்க பிரேக் பண்ணுவாங்க நான் சொல்ல, பட் சான்ஸ் இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்ணணும், அந்த பிளேஸ்க்கே போக கூடாது, காஃபி ஷாப்க்கே. இப்பெல்லாம் வரதில்ல மாதாஜி, அந்த பாத்தீங்களா? குடிக்கணும் இப்போ ஞாபகம் வருது. வரதில்ல. சோ இப்ப என்ன பாயிண்ட், இனிஷியேஷன் ஆனாலும் என்னால கட்டுப்படுத்த முடியலன்ற அவங்க அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க இப்ப கூட்டம் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இது ஒரு ஆசைக்கு நான் சொல்றேன், இது பாவம்ன்ற எக்ஸாம்பிளுக்கு இல்ல, பட் உங்களுக்கு. சோ கூட்டம்ன்றது அந்த டிசைர் வரக்கூடிய ஸ்டேஜ். மாதாஜி, பக்தி இது இருந்தா இந்த காஃபி குடிக்கிறதே நம்ம பிறந்ததுல இருந்தே குடிக்கிறது இல்ல. அது நடுவுல எங்கிறதோ ஒரு பழக்கம். அதனால அந்த நடுவுல இருந்து வந்தது நடுவே நிக்கட்டுமே தான், அவ்வளவுதான். வெரி நைஸ். சோ இப்ப என்னன்னா, அது வந்து நடுவுலயே நிக்கட்டுமே நினைக்கிற லெவலுக்கு நம்மளுக்கு நிக்க மாட்டேங்குது. ஆனா என்ன, இப்ப கிருஷ்ணர் வந்து அதை அப்சர்வ் பண்ணிடுறாரு. சோ அந்த டிசைரையும் ரிமூவ் பண்றாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாமே வந்து பார்த்தா டிவோஷனல் சர்வீஸ்ல அழியிறதுன்றதா இந்த பாயிண்டான முக்கியமான ஒரு ஸ்லோகா. இதுதான் டெப்தா நான் எடுத்த ரீசன். இது வெரி இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் போலாம். ஹரே கிருஷ்ணா. எஸ்த்விந்திர கோப மாதவேந்திர அஹோஸ்பகர்மா பந்தானுரூபம் பலபாஜனமாதனோதி கர்மாணி நிர்தஹதி கிஞ்சு ச பக்தி பாஜாம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. ஹரே கிருஷ்ணா.
கந்தானுரூபபலபாஜனமாதனோத்தி கர்மாணி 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 நிர்திகதி பக்தி பாஜாம் கோவிந்தமாதி புருஷம் தம்மகம் பஜாமி. அல்லது இன்னும் இந்திரகோபம் என்னும் சின்னஞ்சிறு பூச்சி முதல் சர்வலோக அரசரான இந்திரன் வரையிலான அனைவருக்கும் அவரவரின் கர்மங்களுக்கு ஏற்ப இன்பத் துன்பங்களை நெறிப்படுத்துபவரும் தமது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்களின் கர்ம வினைகளை அழிப்பவருமான ஆதி புருஷர் கோவிந்தருக்கு நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை அர்ப்பணிப்பதாகட்டும். பொருளுரை. இந்த மேற்கோள் பிரம்ம சமிதையிலிருந்து 5.54 வருவதாகும். ஸோ பேசிக்கலி என்ன அப்படின்னா இங்க வந்து எல்லாருமே, அதாவது நம்ம இந்திரான இந்திரர் எல்லாருக்குமே தெரியும். இந்திர கோபின்றது ஒரு சின்ன பூச்சி தான், அவ்வளோண்டு இருக்கும். அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பௌதிகத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, நான் சொர்க்கத்துக்கு போகலாம், நான் நரகத்துக்கு போகலாம் அப்படின்ற ஃபீலிங் நம்மளுக்கு தெரியணும். இப்போ பிரம்மா, இந்திரா இவங்கெல்லாம், அதாவது ஹையர் பிளானட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், சட்டில் பாடி நம்ம கிராஸ் பாடி என்ன மெட்டீரியல் எல்லாம் இருக்கு? 5 பூதங்கள் வெரி நைஸ். ஸோ 8 ரைட், 5+3. இப்போ பிரம்மாவோட லோகம் வச்சேன்னா நம்ம ஒரு இங்கிலீஷ் நம்ம அடிக்கடி கிண்டலா சொல்லணும் தெரியுமா, உடம்பெல்லாம் இவனுக்கு மூளைப்பா சொல்லியிருக்கோமா இல்லையா? கிண்டலா இருக்கும். அது ஆக்சுவலா வந்து இல்லாதது ஒண்ணு வராது. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ வந்து உங்க தாத்தா எப்பமாவது உங்களை எல்லாம் மொபைல்ல ஆடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்களா? சொன்னது இல்லை, ஏன்னா அப்ப மொபைலே இல்லை. ஆனா நம்ம சொல்றோம், ரைட்? எதுக்கு நான் சொல்றேன்னா, ஒண்ணு இருக்கிறதா இருக்கும், நம்மளுக்கு அது தெரியல. அதே மாதிரி அந்த மூளை உடம்பெல்லாம்ன்றது ஒரு இடத்துல இருக்கு. அது என்னன்னா பிரம்மலோகம், பிரம்மா இருக்கிறது. அவரோட நம்ம சொல்லியிருக்கேன், மைண்ட், இன்டெலிஜென்ஸ், அகங்கார், இந்த 3 தான் அவங்களுக்கு இருக்கு. கிராஸ் பாடின்றதே இல்ல. கிராஸ் இருக்கலாம், பட் இட்ஸ் வெரி வெரி, அதனாலதான் நம்ம கண்ணுக்கு தெரியல. இப்போ யாராவதோட மைண்ட் ஃபீல் பண்ண முடியுது, ரைட்? ஃபார் எக்ஸாம்பிள் இன்டெலிஜென்ஸ்னா நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஐடியா, இன்டெலிஜென்ஸ்ன்றது ஒரு ஐடியா. நான் வந்து கரெக்டான எக்ஸாம்பிள் இல்ல, ஒரு ஐடியா. இப்போ வந்து நான் சொல்றேன், யாருமே டைம்க்கு வரதில்லை, இப்போ யாருமே கரெக்டா ரெகுலரா வரதில்லை, என்ன பண்ணலாம்? அட்டெண்டன்ஸ் போடலாம். இட்ஸ் அன் ஐடியா. அட்டெண்டன்ஸ் போடுறது வந்து கிராஸா தெரியலாம், பட் அந்த ஐடியான்றது மைண்ட்ல இருந்து வந்திருக்கு. அந்த மாதிரிதான் பிரம்மா. நாளைக்கு யாராவது ஞாபகம் படுத்தினீங்கன்னா இந்த பாடிஸ் எல்லாம் எப்படி மேக்கப் பண்ணிருக்குன்னு நான் டீட்டெயிலா சொல்றேன். பட் இப்போதைக்கு அங்க இருந்து எல்லாருமே வந்து பௌதிகத்து கர்மத்தின் பயனை படுத்துதான் ஆகணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர் என்ன பண்றாரு, நீ ரொம்ப பியூர்னால யூஆர் ஆட்டோமேட்டிக்லி எலிவேட்டட் அப்படின்னு சொல்லி இவரு நீங்க என்ன சொல்றாரு, இமீடியட்லி எல்லாரும் லிபரேட் ஆக மாட்டாங்கன்றத அவர் இன்டெரக்டா என்ன சொல்றாரு, நீ அசோசியேட் ஆனா, நீ பார்த்தனா ஆட்டோமேட்டிக்லி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. तुम्हारा इच्छा मात्रे हावे ब्रह्मांड मोचना सर्वमुखा करिले कृष्णे राना किच्छु श्रमा. हरे कृष्ण. हमारे इच्छे मात्रे काबे ब्रह्मांड मोशना सर्वमुक्ति हरे கிருஷ்ணேரா நாகி கிஷ் ராமா. உங்களுடைய நேர்மையான விருப்பத்தினால் அகிலத்திலுள்ள எல்லா ஜீவன்களும் விடுவிக்கப்படுவர். எல்லோரையும் விடுவிப்பதில் கிருஷ்ணருக்கு எந்த சிரமமும் இல்லை. ஒட்டுமொத்தமாக ஆன்மீக உலகமும் கிருஷ்ணனுடைய எல்லையற்ற ஐஸ்வர்யத்தினை கொண்டுள்ளது. அங்கே எண்ணற்ற வைகுண்ட லோகங்கள் உள்ளன. வைகுண்ட லோகத்தை சுற்றியிருக்கும் நீரானது காரணக்கடல் என்று அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ். ஸோ பேசிக்லி காரண கடல் அப்படின்றத நம்ம பாக்குறோம், ரைட்? ஸோ அது என்ன ஆகுதுன்றதுக்கு நம்ம கொஞ்ச நேரம் அப்புறம் போகலாம். பட் ஆஸ் ஆஃப் நவ் என்ன ஆகுது அப்படின்றதுக்கு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்றது என்னன்னா, நீ உண்மையா இருக்கிறதால கிருஷ்ணா வந்து அதை பண்ண மாட்டாரு. இந்த பௌதிகம், அதாவது மெட்டீரியல் வேர்ல்டு வந்து மாயா. மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வெளியில இருக்கிற காரண கடல் அனுபவம் இல்லையா, அந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கிருந்து அந்த டியூட்டி வந்து அவர் எடுக்க மாட்டார். நாளைக்கு இந்த வருஷத்துல இருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபேஸ்ட கிருபா சிந்துபியேவச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ அனந்த கோட்டி வைஷ்ணவிஜே ஸ்ரீமத் பாகவதம் ஜே நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். யா தானிஷ் மேம், யூ கேன் டேக் ஓவர். தேங்க்யூ. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.
தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரெல்லாம் எந்த ஒர்க் அப்படின்னு நம்ம யாத்ரால போட்டதை அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சொன்னேன், மல்லிகா மாதாஜிக்கு என்ன சொன்னேன், அதே மாதிரி ஜெயமகாலட்சுமி மாதாஜி கூட வராங்க. அவங்க வெல்கம் அட்ரஸ் ஃபார் தட் பர்டிகுலர் ஹோட்டல் பண்ணுவாங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஹோட்டல்ல அவங்க இருக்காங்களோ அந்த ஹோட்டல்ல அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ எஸ் அதை நோட் மாதாஜி. பண்ணிக்கோங்க. நீங்கெல்லாம் என்ன எஸ் மாதாஜி. பண்ணோன்றதும் ஒரு பேப்பர்ல நோட்